ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். நம்ம வந்து ஒரு வழியாக மலேசியா வந்து இறங்கி அங்கேருந்து கென்டிங் ஹைலாண்ட் வந்து இறங்கியாச்சு. ஸோ நைட்டு ஒரு நல்ல தூக்கத்தை போட்டு மார்னிங் ஏஞ்சோடனே வியூ இப்படி தான் இருந்துச்சு. எங்கள் பில்டிங் ஃபுல்லாக அப்படியே மேகம் சூழ்ந்து இருந்துச்சு. கொஞ்சம் நேரம் வெயில் வர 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 இவ்வளோ செம்மையாக இருந்துச்சு. இந்த வியூவை நான் வந்து இது வரைக்கும் ஃபீல் பண்ணதே கிடையாது. ஏன்னா நான் தமிழ்நாடுலேயுமே ஹில் ஸ்டேஷன்ஸ்லாம் ட்ரை பண்ணதில்லை. ஏன்னா எனக்கு வாமிட்டிங் அந்த டிசீனஸ் இருக்கும்னு நான் போக மாட்டேன் மோஸ்ட்டாக அந்த மாதிரி ட்ராவலில். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி ஃபீல் பண்ணேன். சூப்பராக இருந்துச்சு. அண்ட் இப்போ நாங்கள் தங்கியிருந்த சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட் வந்து இப்படி தான் இருந்துச்சு. லைக் ஹாலில் வந்து ஒரு பெட் இருந்துச்சு, ஒரு சின்ன கிச்சன் மாதிரி இருந்துச்சு. ஒரு பேசிக் நீட்ஸ் நம்ம ஏதாச்சும் வேணும் அப்படின்னா அது மட்டும் பண்ணிக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இந்த சைடு ஒரு ரூமு, அப்புறம் வார்ட்ரோப்ஸ் இருந்துச்சு, ஒரு பாத்ரூம் அண்ட் டாய்லெட் இருந்துச்சு. இங்கேருந்தும் வந்து பால்கனி வியூ இருந்துச்சு, ஹால்லேருந்தும் ஒரு பால்கனி வியூ இருந்துச்சு. ஆக மொத்தம் வந்து நீட்டாக இருந்துச்சு. ரூமு சூப்பராக இருந்துச்சு. ஒரு சின்ன காம்பேக்டான வீடுன்னு கூட சொல்லலாம். ஸோ இப்போ வந்து காலையில் பாப்பா எழுந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நான் பால் காய்ச்சணும்னு பார்த்தேன். அவங்க ஏஞ்சிட்டாங்க. ஏஞ்சாங்க இங்கேயும் ஆடிட்டு இருந்தா. ஏஞ்சோடனே அவளுக்கு வந்து பால் காய்ச்சி கொடுத்துடணும். ஸோ அதனால் நான் பால் காய்ச்சிட்டு அவளுக்கு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு சரி வெளில போய் சாப்பிட்லாம். ஏன்னா எங்களோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு கீழே வந்து ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்ஸ் இருந்துச்சு. ஸோ அங்கே வந்து போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி ஆகி குளிச்சுட்டு கிளம்பி கீழே வந்துட்டோம். கீழே வந்து வந்ததுக்கப்புறமும் இன்னும் அந்த சில்னஸும் சரி, அந்த க்ளவுட்ஸ் இருக்கிற எதுவுமே வந்து போகவே இல்லை. சரி நாங்கள் ஃபுட்டு ஆர்டர் பண்ணி அந்த சூடோடு அப்படியே சாப்பிட்டுடலாமேன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு டாக்ஸி புக் பண்ணி சரி ஓகே நம்மளோட வந்து வந்த வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டோம். டாக்ஸிக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். பட் இன்னமும் பாருங்கள் அங்கே இன்னும் வந்து அந்த மேகம் அப்படியே அங்கங்கே இருக்க பாருங்கள். செம்ம சில்லுன்னு இருந்துச்சு, செம்ம ஜாலியாக இருந்துச்சு, த்ரில்லிங்காகவும் இருந்துச்சு. அடுத்த நாள்லேருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் ட்ரிப்பை வந்து ரசிக்க ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு வந்தோடனே பிடிக்கல, அப்புறம் ஓகே ஆகிடுச்சு. ஸோ இப்போ போய் நம்ம வந்து தீம் பார்க் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அந்த ப்ரௌச்சரை வாங்கினோம். பட் அதில் நிறைய கேம்ஸில் வந்து அவந்திகா விளையாட முடியாது. ஸோ ஹைட்டு ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்துச்சு. சரி ஏன் வந்து இவ்வளோ பே பண்ணி நிறையா கேம் விளையாட முடியாது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து அந்த தீம் பார்க்கை வந்து அவாய்ட் பண்ணிட்டோம். ஸோ இந்த பிளேஸை தான் நாங்கள் அவாய்ட் பண்ணது. ஏன்னா பர்டிகுலர்லி ஃபார் பாப்பாவால் இப்போ நாங்கள் ரைட் போனாலும் அவளை பார்த்துக்கணும். ஸோ அதனால் வந்து வேண்டாம், அவளுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி ஓகே. அடுத்த ஸ்டாப் வந்து நாங்கள் எங்கே போனோம் பார்த்திங்கன்னா கேபிள் கார் ஏறி ப்ரீமியம் அவுட்லெட்ஸ் போயிட்டோம். கென்டிங்கில் வந்து மோஸ்ட் ஃபேமஸ் வந்து கண்டிப்பாக வந்து ப்ரீமியம் அவுட்லெட்ஸ் தான். ஏன்னா நல்ல டாப் ஹை பிராண்ட் வந்து எல்லாராலையுமே வந்து மால்ஸில் வந்து வாங்க முடியாது. ஏன்னா அது அவங்களோட பட்ஜெட்டுக்கு அஃபோர்டபுளாக இருக்காது. டு த கோர் அதோட ப்ரைஸ் என்ன ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அதுதான் இருக்கும். பட் ஆனால் கென்டிங் ஹைலாண்ட்ஸில் உள்ள ப்ரீமியம் அவுட்லெட்ஸில் நிறைய ஆஃபர்ஸ் போடுவாங்க. ஸ்ட்ரெயிட்டாக ஃப்ரம் ஃபேக்ட்ரி அவுட்லெட்ஸ்லேருந்து வர்றதால நிறைய ஆஃபரில் நம்ம வந்து நல்ல குவாலிட்டியான பிராண்டை வந்து வாங்கலாம். அதனால தான். பட் ஆனால் இது வந்து செகண்ட் காப்பி கிடையாது, ஃபர்ஸ்ட் காப்பி ப்ரீமியம் பிராண்ட் அவுட்லெட்ஸ்ன்னு தான் அதனால தான் பேர் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம எந்த பிராண்ட் வாங்கினாலும் இங்கே ப்ரிஃபர் பண்ணால் நம்ம வந்து ஒரு நல்ல பட்ஜெட்டில் ஷாப் பண்ணணுன்னு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்னோடய பிரதருக்கு போய் கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுக்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி போனோம். அதுக்குள்ளே அங்கே அவந்திகாவுக்கு ஒரு சின்ன கிளாஸ் மாட்டிக்கிச்சு, சன்கிளாஸு. ஸோ அதை வச்சு ஒரே ஆட்டமாக போட்டுகிட்டு இருந்தா. ஸோ நான் இந்த அவளோட டான்ஸை மட்டும் ஒரு சின்ன ஷார்ட்டாக போடுறேன் பாருங்கள். செம சூப்பராக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தா. அவள் பாட்டு அவள் ஜாலியாக அவளோட வேலையை பார்த்துட்டு தான் எங்களை டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை. ஸோ நாங்கள் வாங்குகிற பர்ச்சேஸ்லாம் வந்து எங்கள் பெட்டியில் தாங்க முடியாமல் நொம்பி வழியுதே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பேக்கேஜ் போடுறதுக்கு கண்டிப்பாக 2 சூட்கேஸ் வேணும். ஸோ அதனால் வந்து போயிட்டு நல்ல சூட்கேஸாக பார்த்து சரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கொஞ்சம் பார்த்துட்டு ஒரு 2 சூட்கேஸ் பிக் பண்ணோம். அதுக்கப்புறமா வந்து
ஒரு கீழே ஒரு சின்ன ட்ரெயின், டாய் ட்ரெயின் பார்த்துட்டோம். ஸோ அவந்திகாவுக்கும் அதில் போகணுன்னு ஒரு ஆசை வந்துடுச்சு, எனக்கும் ஒரு ஆசை வந்துடுச்சு. ஸோ 2 பேருமே வந்து ஜாலியாக உட்காந்து ட்ரெயினில் ஒரு 3 ரவுண்ட் நல்லா ஜாலியாக சுற்றி வந்துட்டோம். ஸோ இதுக்கு வந்து ஒரு 10 ரிங்கெட் ஈச் மெம்பர்ஸு. ஸோ பே பண்ணி அங்கே என்ஜாய் பண்ணி முடிச்சுட்டு கேபிள் கார் அங்கேருந்தே ஏறிட்டோம். ப்ரீமியம் அவுட்லெட்ஸ்லேருந்து ஏறி இங்கே வந்தோம். கோயிலுக்கு போகலான்னு பார்த்தோம், பட் ஆனால் டைம் ஆகிடுச்சு. ஸோ அதனால் இப்போ வந்து ஸ்ட்ரெயிட்டாக நாங்கள் வந்து கென்டிங் ஸ்கை ஹோட்டல்ஸ் அந்த ஏரியாவுக்கு வந்து போய் ரீச் ஆக போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வியூ எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. நான் வந்து கேபிள் கார் சிங்கப்பூர்லேயும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன், பட் இந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நான் பண்ணவே இல்லை. செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் vlog நீங்கள் பார்க்க போகிறது இந்த மாதிரி கலர்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான இண்டோர் தீம் பார்க் தான் பார்க்க போகிறீங்க. இதுதான் வந்து அவந்திகாவுக்கும் சூட் ஆச்சு, எங்களுக்கும் ஓகே ஆச்சு. ஓகே பாய். கண்டிப்பாக என் சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.